எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் ஆண்கள் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு மூலிகை மாத்திரை தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மூலிகை மாத்திரைங்க. இந்த மூலிகை மாத்திரையை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலுறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடிங்க இந்த மாத்திரை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வெத்தலையில் வச்சு அப்படியே மென்று முயங்கிடுங்க. வெத்தலை கிடைக்காதவங்க நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு பால் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து உடலுறவில் ஈடுபடுங்க. பாலும் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பிஸ்லரி வாட்டர், ஆர்ஓ வாட்டர்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி தண்ணியில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 1 மணி நேரம் கழிச்சு உடலுறவில் ஈடுபடுங்க. நல்ல எழுச்சி இருக்கும். நீண்ட நேரம் உங்களால் உடலுறவில் ஈடுபட முடியும். விந்து சீக்கிரம் முந்தாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வயதானவர்களுக்கு ஒரு அருமையான மாத்திரை. இந்த மாத்திரை சாப்பிட்றதுக்கு வயது ஒரு தடையே கிடையாதுங்க. ஒரு மாத்திரை போதுங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு 4-5 தடவை நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you next video. Bye bye.